ரோஜாஸ் கிச்சனை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்கள் வீடியோலாம் ஃபஸ்ட்டு இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வறுவல் பார்க்க போகிறோம். ஸோ மொறுன்னு உருளைக்கிழங்கு வறுவலுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. 1/2 கிலோ உருளைக்கிழங்கு கட் பண்ணி தண்ணியில் போட்டிருக்கேன், அப்போ தான் கருத்து போகாமல் இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம உருளைக்கிழங்கு இருக்கிற தண்ணியை வடிச்சிட்டு உருளைக்கிழங்கை அதில் போட்டுடலாம். நீங்கள் உருளைக்கிழங்கு எண்ணெயில் போட்ட உடனே மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிடுங்க. நான் 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள் போடுறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேன். 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூளும் மிளகாய்த்தூளையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எண்ணெய் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க இதுக்கு. இப்போ எண்ணெய் இதில் நீங்கள் அதிகமாகவே ஊற்றிக்கோங்க. பத்தலைன்னா எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. நான் தண்ணியெல்லாம் ஊற்றலை, வெறும் எண்ணெய் தான் அது. இப்போ இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துக்கோங்க, தேவையான அளவு உப்பு. இப்போ இதில் நான் பூண்டு பல் சேர்த்துக்க போகிறேன். பூண்டு தோலை உரிக்காமல் அப்படியே இடித்து போட்டுருங்க. வேணும்னா போட்டுக்கோங்க, வேணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இதை எண்ணெயிலே தான் பண்ணணும், தண்ணி ஊற்றி பண்ணிடாதீங்க. எண்ணெயில் பண்ணால் தான் மொறுன்னு வரும். இப்போ உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம மாற்றிடலாம். பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்குது பாக்கிலே. இப்போ அதே எண்ணெயில் கருவேப்பிலையை போட்டு பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப பார்க்கவே சுவையாக இருக்குது. கண்டிப்பாக இது போல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு பார்க்கணும்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்யூ.